பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமீன். ஆண்டவர் இன்றைய நாள்ல ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்ய போறேன்னு வாக்கு கொடுக்கிறார். ஏதோ ஒரு தேவை இருக்குது இல்ல, ஏதோ ஒரு பெரிய காரியம் தேவையா இருக்கு. இந்த பிரச்சனை மாறணும்னா, இந்த காரியத்துல ஒரு மாற்றம் வரணும்னா ஏசப்பா வந்தாதான் முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் அப்படின்னா இது எப்படிங்க நடந்துச்சு, இது எப்படி நடந்திருக்க முடியும், கிரகிக்கவே முடியலையே, எப்படி யோசிச்சாலும் இது புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்ற மாதிரியான காரியத்தை ஆண்டவர் செய்வாராம். சாதாரணமான ஒரு காரியம் நடந்துச்சுன்னு வைங்களேன், இது இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஹாஸ்பிட்டல் போனா இது சரியாயிடும், இதை சரி பண்ணிடலாம், இதுல என்ன விசேஷம் இருக்குன்ற மாதிரி தெரியும். இதுவே இது எப்படி நடந்திருக்கும், இது நடக்க வாய்ப்பே இல்லையே, ஆராய்ந்து பார்த்தா கூட நினைச்சு பார்த்தா கூட முடியலையேன்னு அந்த மாதிரியான காரியங்களை ஆண்டவர் செய்வாராம். அதுதான் இயற்கைக்கு மேற்பட்ட வகையில அற்புதம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் உங்களுக்கு செய்வார். உங்க குடும்பத்துல செய்வார், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்வார், உங்க வேலையில செய்வார், உங்க ஊழியத்துல செய்வார், உங்க பிசினஸ்ல செய்வார். ஏதோ ஒரு காரியம் உங்களை மனம் அடிவாக்குது, பயமுறுத்துது, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர் இன்றைக்கும் உங்க நடுவுல பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். விசுவாசத்தோட ஜெபிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில கிரகிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஆமீன். God bless you.